Yang pala ra? Sir, tiket tidak sir. Ada nanti cinta alur. Ada udah utuh angla? Yarang pa? Yarang na, ur perih gangge ini putihno. Yarang le na TTR putih pare? Yelah me, putih kita bisan da. Yar pa de? Ur perih gangge putih kita lagi ni apa nna? Orang le sir, ur naapu tu perih adi cinta. Naapu tu perih adi cinta? Inda darah dah serombak kami adi cinta. Ya sir alur inga? Kaya dupa. Ini kasih kerja. Nih naapun berenah, naanur beradi pe. Sir, seperti apa nih kita ini kapatan sir? Naun na kapatan. Malam itu pergi. TTR itu naan sulam aja. Adik emari amgili sulam aja sulut. Amgili kaki apa nih land kerd? Ayah, na malai eri pergi tuh ma? Ya apa tuh andra mantra? Ayah, na malai eri pergi tuh ma? Pergi tuh pergi. Amma, na malai eri. Ada pavi. Amgili pata kaki apa nih sulam aja teri le. Malam itu pergi. Tiket, tiket. Tiket itu kan yang mau dikira. Tak? Ini yang tiket. Di compartment leh, uang urutan kita yang lalala muli irikide. Ini dia lah tirit tu muli. Tiket ada ya? Pola beri ya? Kasih urutan lah bagaimana? Enggak. Artal. Tahu, na ingka yang kerana ni malah pakar, ha? Pergi ya. Da. Kurang nama. Apa? Inna, inna, yang lalu, waktu matama, apa? Summa apa? Summa apa wa? Apa kelala summa irindirin da? Raila, ya, ya, ibu lalu kota. Hey. Ya, sir. Ya, ya. Orang kena nahl kala. Ille, rendu. Apa, ini? Iban ceria potol, sir. Korbu patol, sir. Korbu patol ya, sir. Apa dia? Hey, kendala, tiket terkam mandi tu frada pandringa. Rendi baru yang orang kena kira. Yang kisar, yang kita tiket kisar. Naa pulbe ada cian, ini bagitu tak illa. Wadah nak kira orang kira. Naa nu ma. Yang orang kira. Sir, naa pulbe ada cian, sana bayan tu marah cewa cinta. Yang kita tiket kisar. Ini mana puding ya? Awana puding kira. Pinnya nak kadi kira. Shut up. Enda, naa pulbe ada cian, wana marah cewa cinta. Train kunci tuor move ana orang eh train eh niriti train aku leh di kereta plan ah. Sir, ah? Yang ni sambal kuala kerana mudiknya paniting la. Enna? Naa ur mekanikal sir. Ni mekanik. Ida naa nampol ma? Ama. Shut up. Mekanik tu muncap par. Tirit muli. Pan to muli. Naa dada sesi ni ke? Ama tadi. Nih suling naa mekanikal tana. Ayah nih suling naa mekanikal tana. Polis. Abang orang kupuringe? Orang orang alat tu perhati. Patuk. Yempa ada rehan ke atas ke inna na naran tu bocah patiya, ini anak tiap ya. Polis. Pula hilal vitle kelawan tulili vali adu ana, mazalali hilal yaratle silra ni tulili vali adra. Dey, aranjena. Mazalali apa tahu baru aro? Yahan dah awasar patingya, Bengalur kana na berkarre, ori estate borre. Hello, நான் ரங்க ஆட்டோ சென்டரிலிருந்து பேசுறேன் எங்க முதலாளி அங்க வாரம் நேரம் வந்தாரா என்னது வந்தவரை ஏத்தி விட்டீங்களா ஏறணும் இன்னும் இறங்கல ஐயா இடையில என்ன ஆனார்னு தெரியலையே சரி சரி போன வைங்க ஏண்டா ஏறிட்டாரா இன்னும் இறங்கவே இல்லையாமே ட்ரெயினை விட்டு இறங்கி இருப்பாரு ஒரே கலர் கலரா தெரிஞ்சிருக்கும் ட்ரெயினை கோட்டை விட்டாரு டேய் வயசுக்கு தகுந்த விட்டு பேசுங்கடா ஏண்டா பிஞ்சிலே பழுத்து வெம்புறீங்க அண்ணே அவன் சோடா கலரை பத்தி சொல்றாங்க அப்படியா நான் நினைக்கிறேன் நம்ம ஓனரும் கருப்பு இன்ஜின் டிரைவரும் கருப்பு தலையில ஒரு கர்ச்சிப்ப கட்டி கரியல்ல வச்சிட்டாங்கன்னு நினைச்சேன் அப்படி கரியல்னா இந்த கேரேஜுக்கு நான் தான்டா ஓனர்
எதுக்கு என் பின்னாலே வர்ற? ஊருக்குள்ள எத்தனை தெருவு இருக்கு? ஏதாவது ஒரு தெருவுல போயம்பா. நாம ரெண்டு பேரும் ஒண்ணா ஜெயில இருந்தோமே, அந்த பாசம் தான். அத இப்படி சொல்லாத. ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஜெயில இருந்தோம், நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஜெயில இருந்தோம்னு சொல்லிட்டே போ. ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாளா? இது எனக்கு தேவையா? அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? யாராவது ஒருத்த ஒண்ண கேட்டான்னா என்ன? ஜனங்களுக்கு தெரியும், கேட்டா மாட்டிக்கு. ஒண்ணு நான் ஒருத்தன் தான் இடிச்ச வாய. உன்னை பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கு. அதான் மாட்டிக்கிட்டேன். இந்த பாரு, என் கூடவே வராத. உற்சாக பசங்க பார்த்தாங்கன்னா என்ன தப்பா நினைப்பாங்க. எத்தனையோ ரோடு இருக்கு, அதுல ஒண்ணு போப்பா. நான் இப்ப போறேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பேன், மட்டுமா? என்ன சந்திக்கிறதுக்கு சவால் விட்டு போறான்? இன்னையோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ, எங்க இருக்காரோ? கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்பம் ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ? கண்டுபிடிச்சு குடுக்கறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா? டேய் உனக்க, அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்துல சொல்லுடா. நீங்களா? டேய் அண்ணன் ஓனர் ஆயிட்ட, அடுத்த மேனேஜர் யாருடா? நான் தான். நீடா நீடா நீடா. ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவ ஏன் இடத்த பிடிக்க பாக்குறீங்க? நல்ல வேலை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஐய் அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க? இது டெல்லியில பேரை விடுறதா சொன்னாங்க, அது எடுக்கலாம்னு போயிருந்தேன். அதுக்கு 15 நாளா? ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள். பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க? எண்ணிக்கிட்டு இருந்தேன். எத கம்பிய, என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க? இல்ல 15 நாளுக்கு ஒரு லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன். இல்ல கோர்ட்ல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும் அந்த மரியாதைன்னு நினைச்சேன். வேணா மரியாதை வாய முடிக்க வேலை பாரு. ஐயோ ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க. ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்சு உடனே வருமே. எது அச்சடிச்சு சோறு சொல்லுமா? போடா வேலை பாடுறான், போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லவும் போட்டிருக்கேன். ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணனை ஏற்கனவே தெரியுமா? டேய் போய் வேலை பாரு. இருங்க, அவத்த கேள்வி கேப்போம். கேள்வி கேட்க வரணும் சட்டசபையடா. ஏங்க எப்படி தெரியும் உங்க அண்ணனை? நானும் நீ வண்டி எடுத்து போங்க சார். பேச விடுங்க சார். உங்க அண்ணனை நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம். வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா? அதெல்லாம் இங்க பாக்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா. ஏன் யாருக்கு சலிச்சுக்கிறேன்? அவரு நானு காங்கிரஸ் ஜெயிலுக்கு போனுமே, அத சொல்றாரு. காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குது. இப்படி இங்கிலீஷ் பேசுனா எதுவுமே டேலி ஆகாது. அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சு, அது என்னாச்சு? நீங்க ஜெயில நாலாவது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு. ஏண்டா அந்த 3242 ஃபியட் என்னாச்சு? நீங்க ஜெயில ஆறாவது நாளா இருந்தீங்களே, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு. ஏய் அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு? நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு. அந்த பாரி வண்டி என்னாச்சு? நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்க. 15 நாள் நான் ஜெயில இருந்தால இருந்தேன், என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க. செக் எடுத்த என்ன தானே வரும்? பின்ன வெண்ணையா வரும். காமராஜரையும் அண்ணாவையும் நீ ஒன்னா சேர்த்து வைக்க போறியா?
அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ணல. சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா? நீயா? ஆமா. என்னப்பா ஆளே மாறிட்ட? என்ன பத்தி என்ன நினைச்ச? இப்ப நான் பெரிய ஆளு. சிட்டில உள்ள தியேட்டர்ல எல்லாம் பால்போஸ் ஒட்டறியா? ஓ, ஐ அம் எ சிங்கர். ஐ சே சிங்கரா நீ? ஆமாப்பா, ஜம்முன்னு இருக்கேன். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ஆனா தங்கறதுக்கு மட்டும் இடம் இல்ல. அதிகமா சம்பாதிச்சாலே இப்படி குழப்பம் எல்லாம் வரும். தங்கறதுக்கு இடம் வேணும். ஆமா, அருமையான அபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, என் கூட வா. சரி. இது பாத்ரூம், இது கிச்சன் ரூம், அதான் பெட்ரூம், இது ஹால். ஏடா இப்படி வசதியா இருக்கா? வசதியா இருக்கு சார். உங்க டேஸ்ட் என் டேஸ்ட் ரெண்டும் ஒண்ணு சார். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கு. அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா சார்? உங்களுக்கு ரொம்ப இறக்கமான குணம் சார். ஆனா அது உள்ளப்பா, நான் எப்பவுமே இறக்க சுபாவம் உள்ளவன். அது எனக்கு ரயில்லயே தெரியும் சார். அவ்வளவு பேர் இருந்தாங்களே, யாராவது மேல வந்து படுன்னு சொன்னாங்களா? நீங்க தானே சொன்னீங்க. அதுக்குதான்ப்பா 15 நாள். அதே மாதிரி தான் இங்க கொண்டு வந்துட்டு இருக்கேன். இங்க சுத்தி ஃபேமிலி இருக்கு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிராத, கைய கால நீட்டிராத. அப்படிலாம் ஒண்ணு செய்ய மாட்டேன் சார். ஆனா ஒரு விஷயம் என்ன சார், இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து எங்கிட்ட சொல்லணும். என்ன? சரி சார். என்ன அப்படி பாக்குற? வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். பாத்திரம் பண்ண போல நீதான் கொண்டு வந்து வைக்கணும். சம்பளம் கட்டுபடி ஆகல, கொஞ்சம் கூட்டி கொடுங்கண்ணே. எந்த முதலாளியோட அபார்ட்மெண்ட்ல வீடு எடுத்து உங்களை ஒன்னா தங்க வச்சு சாப்பாடு போடுற? ஆமாண்ணே, உங்களுக்கு பெரிய மனசுண்ணே. அப்புறம் எதுக்கு சம்பளம் கேக்குற? சம்பளம் வேற, சாப்பாடு வேற இல்ல. அது தெரியுது அண்ணே. ஒரு அண்ணி இருந்தா செத்துக்கே சாப்பாடு வரும்ல. ஆமாண்ணே, சீக்கிரம் ஒரு கல்யாணம் நடத்துங்கண்ணே. நடக்கும் என்பார் நடக்காதென்பார். உன் வாய்க்கு ரேடியோவுக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாத்தியா? கவலைப்படாதீங்க, எங்களுக்குன்னு ஒரு அண்ணி வராமலே போகுது. அப்படியே கடை கேட்டாலும் அண்ணனுக்கு நம்மளே செட்டப் பண்ணிடுவோம்டா. ஏய், அவசரப்படாதீங்க. எனக்கு வர்ற பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமா? கம்பெனியில இருந்து வர்ற புது டயர் மாதிரி இருக்கணும். ரீபில்ட் பண்ண ஸ்டெப்னி மாதிரி இருக்க கூடாது, தெரியுதா? யோ ரங்கா, இந்த குடும்பம் நடக்கிற இடம் நினைச்சா என்ன நினைச்ச? என்ன சொல்றீங்க ரங்கா? அசோக் கல்யாணம் பண்ணாத ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்க வச்சிருக்கிறான். அதுக்கெல்லாம் நீதான் காரணம். உடனே அவனை காலி பண்ண சொல். ஏ ரங்கா, இது குடும்பம் நடத்துற இடம், முதல்ல அவனை காலி பண்ண சொல்லு. இந்த அபார்ட்மெண்ட்ல தப்பு நடக்கிறதுக்கு நீதான் காரணம். முதல்ல அவனை வெளியே அனுப்பு. ஏ ரங்கா, உனக்கு நியாயமா இருக்கா? உடனே வெளியே அனுப்பு. வெளியே அனுப்புறேன். நான் என்ன வித்த காட்டுற குரங்க ஐயா? கல்ல விட்டு எரிஞ்ச நாய் கூட்ட மாதிரி எல்லாருமா சேர்ந்து குலைக்கிறீங்க? அசோக்க நான் தான் கூட்டி வந்தேன், பிடிக்கலன்னா அனுப்பிட்டு போறேன். முதல்ல அதை செய். வித்த பரிசுகள்ட்ட எப்படி போறது? என்னாலதானே உங்களுக்கு எது சிரமம்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தாறுமாறா பேசிக்கிறாங்க. பேசுறவங்களுக்கு என்ன பேஸ்ட் போட்டோம், நீ ஏன் கவலைப்படுற? அசோக், ஏய் அசோக். இருங்க, யார் கதவு தட்டுறாங்க? இந்த வீட்டை வாடகைக்கு வாங்கி கொடுத்தானே ரங்கா, அவன் தான் வந்திருக்கான். வந்தானா கண்ணா வேணாலும் கத்துவான். எங்கேயாவது ஒழிஞ்சுக்க, ஒழிஞ்சுக்க. சரி சரி, இங்க போய் கதவு தரங்க. ஏண்டா அசோக், உன்ன நான் கொண்டு வந்து இங்க குடி வச்சா நீ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். அபார்ட்மெண்ட் இருக்கவங்க எல்லாம் என்கிட்ட ரிப்போர்ட் பண்றாங்க. அவ ஒரு அநாத சார். அநாத என்ன ஆசிரமத்துக்கு போட்டு அபார்ட்மெண்ட் கேட்டா வரணும் சார்? அவளோட வாழ்க்கை வரலாறு எல்லாம் கேட்டா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார். நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு கேட்காதடா. 70 கோடி பேருக்கும் 70 கோடி நாவலே அடங்கி இருக்கு. உன் வரைக்கும் பிறந்தையா, வளர்ந்தையா, சாப்பிட்டையா, போனையான்னு இரு. உனக்கு முன்னால் இருந்த மகான்கள் எல்லாம் ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு விசாரிச்சுட்டு காப்பாத்த முடியாம அவங்க செத்து போயிட்டாங்க சார். அந்த காலை கொஞ்சம் எடுக்கிறீங்களா? ஏன், அந்த பொண்ணு கால் வழியா தான் வருமா சார்? நீங்க டீ பாயிண்ட் நினைச்சு காலை போட்டுக்கிறத அந்த பொண்ணு மேலதான் சார். இதுதான் அந்த பொண்ணா? இந்த பொண்ணு தான் சார். போச்சுடுற வெளியே சார். இந்த பொண்ணுக்கும் எனக்கும் சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் சார். அண்டர்ஸ்டாண்டிங்ல சிறுசு வேற பெருசு வேற. அண்டர்ஸ்டாண்டிங்னா காதலா? நம்ம நாட்டுல மலிவா கிடைக்கூடிய அந்த ஒண்ணுதான் காதல் பண்ணுவீங்க. அது கை கூடலன்னா தாடி வளர்ப்பீங்க, சேவிங்கும் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேனரிசமா போச்சு. உன்ன பாத்திரம் மட்டும் தான் கொண்டு வைக்க சொன்னேன், இதே கொண்டு வைக்க சொன்ன. போ சொல்றா சார். பேசாதா, இந்தமா நீ மரியாதை போயிடு. என்ன
நீங்க மூணு பேர் யாரு? மனுஷாளுங்க. அது தெரியுது. காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க? காடா? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா? இல்லையே. அப்புறம் ஏன் ரயில் இங்க நின்னுச்சு? ஒரு கொள்ளக்கார ரயில்ல இருந்து தப்பிக்க பார்த்தான். அவனை பிடிக்கிறதுக்காக ரயில் நின்னுச்சு. பிடிச்சாச்சு, ரயில் போயாச்சு. பதட்டம் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த ட்ரெயின்லயே போயிருக்கலாம். எப்படிப்பா பதட்டம் இல்லாம இருக்க முடியும்? உன்னை என்னைக்கு நான் சந்திச்சனோ அன்னைக்கு இருந்து முழுசா எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஆப் தான். சாப்பாடு ஆப், குடிக்கிற தண்ணி ஆப், ட்ரெயின் பிரயாணமும் ஆப். என் வாழ்க்கையில சுமாரியா சார், காத்துக்காக கீழே இறங்கி நின்னோம், வண்டி போயிடுச்சு. திரும்பவும் வண்டி எப்ப வரும் சார்? நாளைக்கு நைட்டு கொள்ளக்காரங்க இறங்கணும், அவனை பிடிக்க போலீஸ் வரணும், அப்பதான் ட்ரெயின் வந்து நிக்கி. சும்மா இருங்க. ஏன் சார், இன்னைக்கு நைட் இங்க தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா? லாட்ஜ் இருக்குமா? ஏசி ரூமா இருந்தா கூட பரவாயில்ல. ஏசி ரூமா? அதெல்லாம் ஏது இங்க வேணா, கேபின் ரூம்ல தங்கிக்கங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரத, உள்ள புரிய இருக்கு. என்ன, கேபின் ரூமுக்குள்ளயா? இல்லீங்க, காட்டுக்குள்ள. மூணு பேரும் ஜாக்கிரதையா தங்கிக்கங்க. நாட்டுல போனா போலீஸ், காட்டுல போனா புலி, அபார்ட்மெண்ட்ல நீ. என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுறது பாத்தியா? ஏப்பா அழுகிறேன்னு. ஏண்டா போடா. இங்க ரெண்டு பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல, மூணு பேர் எப்படியா தூங்குறது? அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம். ஏண்டா அசோக், உனக்கு தான் கராத்து தெரியுமே, புலி வந்தா சமாளிப்பு இல்ல? சமாளிச்சுக்கலாம். ஐயோ, எனக்கு உள்ள தனியா படுத்துக்க பயமா இருக்கு. நீ வேணா வெளியே படுத்துக்க, நானு இவனும் உள்ள படுத்துக்கிறோம். அது எப்படிப்பா அந்த பொண்ணு தனியா விடுறது? அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே படுத்துங்க. அது எப்படிப்பா முடியும்? புரியுதுரா, நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கணும், நான் வெளியே படுத்துக்கணும். படுத்துக்குங்க. ஒரு விஷயம், புலி எலும்ப திங்காதான். காலையில என் எலும்ப பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு. பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு எடுத்துக்குவானுங்க. சார் பாத்தீங்களா, வரணுங்கம்மா, பரவாயில்லையே, இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குதே. இத நம்ம ஆளுக பாத்திருந்தானுங்கன்னா அசோக வனத்தை ஆஞ்சநேயர் அடிச்ச மாதிரி அடிச்சிருப்பானுங்க. யாரு அது இந்த காட்டுக்குள்ள? அச்சோ, பொண்ணுதான், நான் ஜலமண்டலம் நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த? தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே? உங்க இடமா? அதுதான பார்த்தேன். இதுவே எங்க ஆளுக்கு இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில் காட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன? ஜக்கம்மா. ஜக்கம்மா? கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா. எதுக்கு நான் கூப்பிட்டேன்? இதுக்குதான், இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும். இதுவா? அந்த பக்கம் மானாவே வளைஞ்சு கிடக்குதே. அப்ப வா, போய் புடிக்கலாம். ஐயோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான். ஏன் தொட்டா? எங்க ஜாதி வழக்கப்படி என் கைய யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷ. நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க, அவன் எல்லாம் புருஷன் ஆக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது. இப்ப என்ன கட்டிக்க போறியா? இல்ல என்ன கூப்பிட்டு வா. உன்ன பாக்கவே பயமா இருக்கு. இது உங்க ஆளுங்க வேறையா? அங்க ஒரு ஜோடி பட்னியில் இருக்குது, அதுங்களுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் குடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன். நிஜமா தா? உன்ன மாதிரி பொண்ணை எல்லாம் உற்ற முடியுமாமா? அப்பவா எங்க அங்க பாருங்க. ஐயோ அங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்ப திங்காதுன்னு, இப்ப நாய் திங்குலேயாப்பா. எங்க இருந்தீங்க? எங்க அங்க பாருங்க. அசோகே ரங்கா, என்ன சாகுறியா? இதெல்லாம் உன் எலும்பு இல்ல, அழுதுட்டு இருக்கோம். இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபகன்னு தின்னுட்டு போயிடுறது. ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்? காட்டுக்குள்ள போன மானா வாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க. ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற, இந்த தட்டு எங்க கிடைச்சது? எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்து போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம மூணு பேரு ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம்.
ஏன்னா நம்மள புடிச்சாலும் 16 வருஷம் தான் என்ன குரங்கு ஒண்ணு இல்ல அது நம்ம வாட்ஸ்அப் இருக்கு தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம் யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு ஒன்பது வருஷம் கூட்டம் வருது என்ன செய்ய போறீங்க அதனாலதாங்க உங்களை எல்லாம் காட்டு தலைவங்க கூட்டிட்டு போறோம் இவர என்ன செய்ய போறீங்க இவர பல்லக்கல தூக்கிட்டு போறோம்ங்க உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோம்ங்க இவர மட்டும் எதுக்கு பல்லக்கல தூக்கிட்டு போறீங்க எங்க ஜாதி வழக்கப்படி எங்க கொல வழக்கப்படி காட்டு மாப்பிளே பல்லக்கல தாங்க தூக்கிட்டு போவோம் என்ன மாப்பிளையா ஆமாங்க என்னடா பாத்துட்டு இருக்கீங்க காட்டு மாப்பிளை தூக்கி பல்லக்கல வைங்கடா இருங்க வரேன் இருங்க போறேன் ஏய் நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா கீழே போட்றாதீங்க பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான் ஏன் எங்க கொண்டு வந்து இப்படி கட்டி போட்டு சொல்லிக்கிற இவ எங்க பொண்ணு மல்லம்மா மேல கைய வச்சுட்டான் எங்க குல வழக்கப்படி அவளை தொட்டவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அடடா இது எனக்கு முன்னாலேயே தெரியுதா கைக்கு கிளவுஸ் போட்டுட்டு தொட்டிருப்பேன் காட்டுக்குள்ள ஒரு பொண்ணை தொட்டதை எங்கிட்ட சொல்லவே இல்லையே நம்ம நாட்டுல பொண்ணை தொட்டது ஒண்ணு பெரிய விஷயம் இல்லப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க எங்க பொண்ணுக்கு என்ன வழி சொல்ல போற ஏ ரெக்கத்திலையா கட்டிக்க முடியாத என்ன பண்ணுவேன் உங்க மூடு வரைக்கும் தோலை உரிச்சு உப்பு கண்ண மோட்டுருவேன் ஏன்பா இவங்க எல்லாம் திருந்துட்டு சொன்னாங்க இன்னும் திருந்தவே இல்லையா நம்ம குல வழக்கப்படி அசோக் அசோக் குப்பை போட்டு வர்றான் இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கல நாளை காலையில சூரிய உதயத்துல உங்க மூணு பேரையும் வெட்ட போறேன் ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால வெட்டினா கத்தி வெட்டாதா பேசாத பின்ன பாடவா கல்யாணமா கத்தியா ரங்கா சும்மாடா இவன் வேற கத்துறா நீ வேற கத்துற என்னடா உசு பேசாம அந்த பொண்ணை கட்டிக்கிறியா நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிறோம் என்னது விளையாடுறியா நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போறதுக்கு வாழ்நாள் பூராவும் அந்த காட்டு பொண்ணு கூட பலியாகணுமா ஏப்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு எனக்கு இந்த நிலைமையா சும்மா இருப்பா முடியுமா முடியாதா முடியாது முடியாதா ஆமா நீங்க எல்லாம் போய் ஓய்வெடுத்துங்க ஆமாப்பா ரொம்ப நேரம் அவுத்து சொல்லுப்பா சரிப்பா நாளை காலையில இவங்க மூணு பேருடைய தலையையும் வெட்டிடுங்க இவனுடைய ஏரலை மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புங்க ஏப்பா என்ன முனியாண்டி விளசம் நடத்துறீங்க சொன்ன கேப்பா இந்தப்பா ஏப்பா தடிச்சாட ஏ குப்பை தொட்டி இல்லையா சொன்ன என் ஈரல விட இவரல் நல்லா இருக்கு பையன் இழைச்சு சும்மா இருப்பா அவன் ஈரல் தலைக்கிறேன்னு சொல்லிட்டு போறான் காட்டுக்குள்ள வந்த என்ன கசா பாக்கிடுவான் போட்டு என்ன அவுத்துட்டு மாதிரி அவங்களையும் போய் அவுத்துடு என்ன அப்படி பாக்குற நீ எப்படி பார்த்தாலும் என் மனசு ஒண்ணு மாறாது நீ அவுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி போ சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுற போமா அந்த ரெஃப்ரிஜரேட்டர் கொஞ்சம் லெஃப்ட்ல போடு நீ கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாயா டைரக்டர் சார் கேமரா எங்க சார் வைக்கலாம் நேரா மார்வாடி கடைகளை கொண்டு போய் வையா
ஏன் அப்படி சலிச்சுக்கிறீங்க? இன்னும் நான் சீனே ரெடி பண்ணல. ஆமா, இவங்கெல்லாம் யாரு சார்? நடிகை வந்தவன் சார். அது எனக்கு தெரியாதா? நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சாமியார்கள்லாம் இவ்வளவு தானா? கூப்பிடி அந்த புடைச்சன் மேனேஜர் விளக்கண்ணையா இருக்கான். டைரக்டர் சார், கூப்பிட்டீங்களா? எத்தனை பேர் ஐயா வந்திருக்காங்க? 10 பேர் தான் சொன்னீங்க. அது நேற்றுக்கு, இன்னைக்கு மூடு 12 பேர் வேணும். படத்தை கொஞ்சம் ரிச்சினஸா செய்ய விடுங்க ஐயா. என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இன்னும் ரெண்டு பேரை கொண்டா. 2 நிமிஷம் போறேங்க, இதை கொண்டு வர்றேன். மூணு பிடிச்ச டைரக்டர் மாட்டிக்கிட்டேன். 2 ஆப்பிரிக்கி ஏம்பா, பஞ்சு கொட்ட வாலிபன் ட்ரம் டான்ஸுக்காக போட்ட செட்டு, அதே அதை ஏறிட்டு என்ன பண்றீங்க? நாங்க ட்ரம் டான்ஸ் ஆடலாம்னு பாக்குறோம். சும்மா இருப்பா, நாங்க ஷூட்டிங் வேடிக்கை பாக்குறோம். வேடிக்கை பார்த்தது போதும், நடிக்கலாம் வாங்க. இப்ப நடிக்கிறது அவ்வளவு ஈஸியா? ஆமா, அப்ப வாட நடிப்போம் வாங்க. ஏம்பா, சாமியார் வேஷம் இருக்கு போடுறீங்களா? என்னப்பா அது வெளியே வந்தது சாமியார் வேஷம்? இப்ப அந்த வேஷம் தான் எங்களுக்கு தேவை. சரி சரி, எவ்வளவு பணம் கொடுப்பீங்க? என்னப்பா ஆரம்பத்திலே பணம் கேக்குறீங்க? முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க போயிருவீங்களே, நாங்க யாருக்கிட்ட கேட்போம்? என்ன நம்ப மாட்டீங்க? இந்த 100 ரூபா இருக்கு, ஆளுக்கு 50 ரூபா எடுத்துக்கங்க. நீங்க யாருங்க? நான் தான் புரொடக்ஷன் மேனேஜர். ஓ, அத இந்த மாதிரி கார்டு எல்லாம் வச்சிருக்கீங்களா? நேரே டிரெஸ்ஸிங் ரூமுக்கு போங்க. என்னது நர்சிங் ரூம்கா? டிரெஸ்ஸிங் ரூம்ப்பா, போய் டிரெஸ் மாத்திக்கிடுங்க. சரி சரி, மறைஞ்சுக்கிறதுக்கு துணியும் 50 ரூபா பணமும் கொடுக்குறீங்களே. சீக்கிரம் கத்த போறாரு. இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க, நீ என்ன ஒப்பா மாதிரியா இருக்க? வேஷம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரே அரிப்பு கேஷா இருக்கு, அரிப்பு தாங்க முடியல. ஆமா, இந்த வேஷத்துல நம்மள நம்புவாங்களா? ஏன் நம்ப மாட்டாங்க? இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான், நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்களா? டேய், எனக்கு ஒரு ஐடியா. என்ன? இதே வேஷத்துல கம்பியை நீட்டிடுவோமா? ஜெய் வாடாள வைரவி, ஜெய் ஜெகதி. மூஞ்சி முடி மணி, இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு சார். வேஷம் போட்டதுல 2 பேர் ஓடி போயிட்டாங்க. வேற 2 ஆளும் போடியா? வேற 2 ஆளா போடலாம். சாமியார் டிரெஸ் ஓட ஓடி போயிட்டாங்க, வேற டிரெஸ் இல்லையே. ஓ மை காட், ஐ அம் மூட் அவுட். பேக் அப். மங்களம் உண்டாகட்டும், உண்டாகட்டும் மங்களம். சாமியாரு, சாமியாரு, வந்த விஷயம் இந்த வீட்டில் ஆடி அடிக்க போறியா? புத்திர பாக்கியம் இடம் மாறி விட்டதாக ஒரு வாசனை வருகிறது. ஆமாம், அது கெட்ட வாசனை ஆயிற்று. சுவாமிகளே அமருங்கள். ஜெய் ஜெகதீப். குந்தோ என்ன சுவாமிகளே, எனக்கு ஒரே ஒரு பையன், இந்த வீட்டுல வேலை பார்த்த 2 வேலைக்காரன் நாயிங்க, நகைக்க ஆசைப்பட்ட அந்த நாயிங்க, என் புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க அந்த நாயிங்க. சரி நிறுத்துமா, நாய் குலத்தையே இழிவுபடுத்தி விட்டாய். எத்தனை வாட்டி போய் சொல்லுவ நாய் நாயின்? மகனே, உங்கள் வீட்டில் இருந்த அந்த வேலைக்காரர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்களை திட்டாதே. அவங்கள பத்தி தப்பா நீ வாழ்ப்போ சொட்டிருக்கிற, அத ஆள் வச்சு கிளி. இல்ல உடனே நீயே கிளிக்கிற. கிழிச்சிடுறேன். அவர்களை பத்தி நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாய், அதை உடனே வாபஸ் வாங்கிவிட்டு. வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா சாமி, என் மகனுக்கு கிடைக்கணும், நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும். கவலைப்படாத, கதைப்படி உன் பையன் கிளைமேக்ஸ்ல கிடைப்பான். அதுவரை என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. வணக்கம். யார் நீங்க? ஒண்டர்புல் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர்னா, உங்க பங்களாவில் ஷூட்டிங் எடுக்கலாம்னு வந்திருக்கேன். என்ன சார் இது, மகான்லாம் வந்திருக்காங்க இப்ப போய்? மகான்களா? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. நாங்கள் தூடலும் இருப்போம், துரும்பிலும் இருப்போம், துருப்பிடித்த இரும்பிலும் இருப்போம். மகனே, மொட்டை மாடி எங்க இருக்கிறது? மொட்டை மாடி எதற்கு? யாகத்தை கொடுத்த வேண்டும். மொட்டை மாடியில் யாகமா? ஆமாம், அங்கிருந்து பார்த்தா தான் எல்லாம் தெரியும். எது இது? கைலாசம் சுவாமி, 3வது மாடி மொட்டை மாடி. தாங்கள் போகலாம். சரி, வெளியூடு. போவதற்கு முன் தீர்த்தம் இந்த வாங்க. சாரி, தீர்த்தம் தீர்ந்து விட்டது, நான் கைலாசத்துக்கு போய் அனுப்புகிறேன். வெளியூடுப்பா. ஜெய் ஜெகதீப். மங்களம் உண்டாகட்டும். இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. என்னது? இவனை எங்க ஷூட்டிங் வந்திருந்தானுங்க, சாமியார் தேடிட்டு வந்து இங்க வேஷம் போறானுங்க. அப்படியா? ஆமா, மேல வாங்க காட்டுறேன். தியானம் பண்ண வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்க 2 பேரும் எங்க? தீர்த்து தீர்ந்து போச்சு இல்ல, கொண்டாடுறதுக்கு கைலாசம் போயிருப்பாங்க. கைலாசம் போயிருப்பாங்க. அங்க பாருங்க. உனக்கு கராத்தே தெரிகிறதுக்காக அவ்வளவு பெரிய மாடியில இருந்து என்னையும் முடிச்சு குதிச்சிய, கைகார உடைஞ்சா நீ குடிப்பியா? ஒப்ப குடுப்பானா? ஓய், நீ மட்டும் குதிக்கலன்னா மாட்டி இருப்போம், பரவாயில்லையா? இதுக்கு அது பரவாயில்ல. அது சரி, அடுத்த டேர்னிங்ல குதிக்கணும், ரெடியாரு. இந்த ஓடுற லாரியில இருந்தா நீ குதிதா நான் வரல. ஜெய் ஜெகதீப். ஹை ஜெகதீப். என்னது விசில் சத்தம் கேக்குது?
போலீஸ் விசில், நம்ம தான் பிடிக்கிறாங்க, ஓடுற ஓடு ஓடு. ஜெகதீப், மகன்களாய் ஒர்க்ஷாப் எல்லாம் ஒழுங்காக நடக்கிறதா, கலெக்ஷன் எல்லாம் நல்லபடியாக ஆகிறதா, ஆகிற கலெக்ஷன் எடுத்துட்டு போய் பேங்க்ல கட்டுறீங்களா? 3983 ரூபாய் பேங்க் பேலன்ஸ் இருக்கணுமே. சாமி கலெக்ஷன்ல இருந்து பேங்க் வரைக்கும் கரெக்டா சொல்லுது. சாமி யாரு? ஜெய் ஜெகதீப், நான் முற்றம் துறந்தவன். முற்றம் துறந்தவரா? அப்படின்னா என்ன? இது தெரியாதா? காட்டேஜ், பீரோவு, கதவு, பெரிய பூட்டு, ஜன்னல் இதெல்லாம் திறந்தவரா? ஏய், உசரத்துக்கு தகுந்த பேச்சு பேசு, இல்லைன்னா உன்னை ஒரே அடியில காலடி ஆக்கிருவேன். சாமிக்கு என்ன வேணும்? 4 டயர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சாமியார் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியில மட்டும் கேளுங்க. ஜெய் ஜெகதீப். அவர் யாரு? பின்னால வந்துட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன், சாமியார் கிட்ட கேட்கிற கேள்வியில மட்டும் கேளுங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போலாம்னு தான் நான் வந்தேன். இந்த ஒர்க்ஷாப் ஒழுங்கா நடக்கணும்னா அதுக்கு ஒரு தகடு வைக்கணும். வைக்கட்டுமா? உள்ள தகடு வைக்கவும் இடம் இல்ல. இதுல புதுசா வைக்க போறியா? அட போயா. சுமாரண சாமி, எங்க முதலாளி ஒரு கிரைம், ஒரு குறக்கட்சி விஷயமா தலைமறைவா இருக்காரு. அவர் வெளியில வராம இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்களேன். உங்க முதலாளி அவன் திரும்பி வராம இருக்கணும், அதானே? ஆமா சாமி, அந்த ஆள் மட்டும் இங்க வரலன்னா இந்த ஒர்க் ஷாப்புக்கு நான் தான் ஓனர் சாமி. நான் தான் மேனேஜர். நான் தான் அசிஸ்டன்ட் மேனேஜர். சாமி, அந்த ஆள் இங்க வராம இருக்க ஏதாவது பில்லி சுனிய வைங்க, வச்சிருங்களா? ரொம்ப நன்றி உள்ள உலகம்டா. ஒரு சாதாரண ஒர்க் ஷாப்புக்கே இந்த அடி அடிச்சுக்கிறீங்களே, அதற்கட்டும். பில்லி சூனியங்கிறது பயங்கரமானது. அதை வச்சன்னா உங்க முதலாளி தலையே வெடிச்சிடும். சம்மதமா? ரத்தமா கக்கி சாவான். வேணா, இதெல்லாம் நல்லா இல்ல. உங்களுக்கு எல்லாம் சோறு போட்டு வளர்த்தவன். சும்மா சோறு போட்டான், உடனே சோறு போட்டான். நீ எப்படி? நானும் அப்படித்தான். உடனே வைங்க. நீ எப்படி? நானும் இந்த நாட்டுல பிறந்தவன் தான். சீக்கிரம் வைங்க, இல்லன்னா எங்க கையில கொடுத்து நானே வச்சிடறேன். அப்படி எல்லாம் அது வைக்க முடியாது மகனே. ராத்திரி 1 மணிக்கு தான் வைக்க முடியும். அது என்ன சாமி 1 மணிக்கு? நான் வைக்கிறது அப்படி ஒரு சத்தம், சத்தமும் 4 சத்தம், அப்படி சத்தம். ஒரு 200 ரூபாய் கொடுங்க. எதுக்கு சாமி? உங்க எல்லாருக்காக மண்டையோடு வச்சு சில மை வேலைகள்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ராத்திரிக்கு வந்து உடுக்கடிக்கிறேன். இது என்னங்குது? இது ட்ரிபிள் பை சிரட்டு. அதாவது லோக்கல் சிரட்டு என் உடம்பு கொத்து வராது, அதனால ஃபாரின் சிரட்டு குடிக்கிறேன். குடிங்க, நல்லா குடிங்க. அநேகமா இது உங்களுக்கு கடைசி சிகரெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.